ஹாய், இப்போ லாஸ்ட் 2 வீடியோஸில் நம்ம யாருக்கெல்லாம் காது டெஸ்ட் பண்ணணும், எதுக்காக பண்ணணுன்றதை நம்ம பார்த்துருந்தோம். யூஸ்வலாக ஒரு நார்மல் ஹியரிங்னு நம்ம எடுத்துட்டோம்னா 20க்குள்ளே கேட்டால் தான் நார்மல் ஹியரிங்னு சொல்லுவோம். 20க்கு மேலே குறைய ஆரம்பிச்சதுன்னா மைல்டு, மாட்ரேட், சிவியர், ப்ரோஃபோன் அப்படின்றத நம்ம கேட்டகரைஸ் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது இந்த எல்லோ கலரில் இருக்கிறது தான் ஸ்பீச் ஏரியா. நம்மளுக்கு காது கேட்கும் திறன் எல்லாமே இந்த எல்லோ கலரில் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் பேசுறது நம்மளுக்கு புரியும், கேட்குறதுல சிரமம் இருக்காது. அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒருத்தர் பேசுறது கஷ்டமா இருக்கு, புரிய மாட்டேங்குது, சிரமமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்க இஎன்டி ஹாஸ்பிட்டல்ல ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.